Hi Twinkle Twinkle, நாட்டு சக்கரை ½ கப், சில்லி சாஸ் 1/4 கப், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ரோஸ்டட் பீனட் ½ கப், திக் சோயா சாஸ் 130 ml, வரமிளகா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது ½ கப். புளி பேஸ்ட் இது 4 டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரோஸ்டட் வெள்ளை எள்ளு, குக்கம்பர், டர்னிப், கொய்யா, ஜாக் ஃப்ரூட், பைனாப்பிள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இந்த சோயா சாஸில் 1 by 1 சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த வரமிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இது திக் பேஸ்ட்டாக ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பேஸ்ட் கெட்டியாகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கோங்க ஸ்டவ். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக வரணும். இது ரெடி ஆகிடுச்சு. இது ஆறினோடனே ஒரு ஏர் கிளாஸ் பாட்டிலில் நல்லா டைட்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளாஸில் போட்டு வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கிளாஸ் ஏர் டைட்டான கிளாஸாக இருக்கணும். இதை இந்த சாஸை இதில் ஊற்றிக்கலாம். அப்போது இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரோஸ்டட் பீனட் பவுடர் பண்ணது சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுடர் பண்ணக்கூடாது, 1-2 பவுடர் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரோஸ்டட் ஒயிட் செசமி சீட் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளு. இதோ இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப உரப்பாகவும் ரொம்ப ஸ்வீட்டாகவும் புளிப்பாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். சைனீஸ் ஃப்ரூட்ஸ் ரோஜாக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ. இதை வந்து இந்த மாதிரி ஏர்டைட் கிளாஸில் வந்து மூடி வச்சுக்கோங்க. ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு.